வணக்கம், இது உங்கள் மோகன் எலக்ட்ரானிக்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுனா கவர்மெண்ட் டிவி. இது பார்த்திங்கன்னா போர்டு தனியாக, சுவிட்ச் போர்டு, சென்சார் போர்டு தனியாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா 6 பட்டன் கிட்னு சொல்லுவாங்க. இதில் என்ன கம்ப்ளைண்ட் கஸ்டமர் கொடுத்துருக்காங்க பார்த்திங்கன்னா, ஆடியோ லோவாக வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா வெளியில் ஃபுல்லாக மெக்கானிக்கிட்ட கொடுத்து செக் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் ரெடி ஆகலை. இது பார்த்திங்கன்னா ஸ்பீக்கரும் சேஞ்ச் பண்ணி பார்த்துட்டாங்க. அதே மாதிரி ஆடியோ ஐசியும் சேஞ்ச் பண்ணி பார்த்துட்டாங்க. அது பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் அவுட்புட்டுக்கு ஒரு கெப்பாசிட்டர் வரும், அதையும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஆடியோ ஐசிக்கு சப்ளைக்கு வர கெப்பாசிட்டர் எல்லாம் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியும் டிவி அதே கம்ப்ளைண்ட்டில் தான் இருக்குது. இப்போ நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கம்ப்ளைண்ட்டு அப்படியே வருதுன்னு பார்த்திங்கன்னா, சிம்பிளான வேலை தான். இதில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கெப்பாசிட்டர் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரும். அப்புறம் பக்கத்தில் இருக்க ரெசிஸ்டன்ஸு வேல்யூ மெல்ட் ஆனாலும் உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் வரும். இது பார்த்தீங்கன்னா ஆடியோ ஐசி பக்கத்தில் 2 ரெசிஸ்டன்ஸு ப்ளஸ் ஒரு கெப்பாசிட்டர் போட்டிருப்பாங்க. அந்த 2 ரெசிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸு மெல்ட் ஆகும். அந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா 220 ஓம்ஸு. ஆனால் மெல்ட்டு ஆகிற மாதிரி தான் தெரியும், ஆனால் அது போகாது. அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 150 கெப்பாசிட்டர் இருக்கும். 16 வோல்ட் கெப்பாசிட்டர் போட்டிருப்பாங்க. நம்ம 125 இல்லை 50 கெப்பாசிட்டர் சேஞ்ச் பண்ணாவே இந்த கம்ப்ளைண்ட் ரெடி ஆகிரும். இதை பார்த்திங்கன்னா இப்போ நான் மாற்றி வச்சு ரெடி பண்ணிட்டேன். இதை பார்த்திங்கன்னா ஆடியோ ஐசியும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸ்பீக்கர் அவுட்புட் கெப்பாசிட்டர், பவர் சப்ளை கெப்பாசிட்டர், அதேமாதிரி ஸ்பீக்கர் அவுட்புட் கெப்பாசிட்டர் மாற்றி பார்த்துட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 ரெசிஸ்டன்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் தான் மெல்ட் ஆகும். பாருங்கள், ரெசிஸ்டன்ஸு மெல்ட் ஆகிடுச்சு. ஆனால் இது போகாது. ஹீட் ஆகி மெல்ட்டு தான் ஆகும், ஆனால் போகாது. இருந்தாலும் இதையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த பக்கத்தில் வர ஒரு 116 வோல்ட் கெப்பாசிட்டர், பார்த்தீங்கன்னா 116 வோல்ட் கெப்பாசிட்டர். இந்த கெப்பாசிட்டர் தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த கெப்பாசிட்டர் நம்மளுக்கு சேஞ்ச் பண்ணோன்னா ஆடியோ பிரைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. எதுக்கு இருந்தாலும் இந்த ரெசிஸ்டன்ஸை சேஞ்ச் பண்ணி விட்டேன். இந்த ரெசிஸ்டன்ஸ் வேலைக்கு பார்த்தீங்கன்னா 220 ஓம்ஸு. இந்த ரெசிஸ்டன்ஸு ஒரு கெப்பாசிட்டர், இதை சேஞ்ச் பண்ணாவே இந்த ஆடியோ லோவாக வர கம்ப்ளைண்ட்டு ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிவிட்டேன். அவங்க ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 203 ஐசி ஆடியோ ஐசி போட்டது. இதில் ஆடியோ லோவாக இருக்குன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த 203 ஐசி, இந்த ஐசியில் மட்டும்தான் நம்மளுக்கு ஆடியோ லோவாக வந்தால் இந்த கம்ப்ளைண்ட் வரும். வேறு கிட்டில் வேறு மாதிரி ஃபால்ட் வரும். இந்த ஐசி போட்டதுனால கம்பல்சரி நம்ம இந்த கெப்பாசிட்டி சேஞ்ச் பண்ணாவே ஆடியோ கிளியராக வர ஆரம்பிச்சிடும், பிரைட்டாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். நன்றி, வணக்கம்.